இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது போர்ட்டபிள் சூயிங் மிஷின். இதில் வந்து 4-in-1 சொல்லியிருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1400. இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னா, ஸோ இது வந்து லைட் ஆன் நம்ம தைக்கும் போது லைட்ஸ் தேவைக்காக. ரெண்டாவது என்னென்னா, இப்போ நான் பெடல் பண்ணுறேன். இப்போ நான் வந்து பெடல் இருக்குது, பெடல் பண்ணுறேன், தைக்குது. இப்போ எனக்கு பெடல் பண்ண தெரியாதுன்றவங்களுக்கு இங்கேயே ஒரு பட்டன் இருக்குது, ஆட்டோமேட்டிக்கு அது பாட்டு தைச்சிட்டே இருக்கும். ஸோ இதிலே வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கில் லோ அண்ட் ஹை ஸ்பீடு இருக்குது. ஸோ நம்ம வந்து 2 லோ அண்ட் ஹை ஸ்பீடில் உங்களுக்கு ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணால் லோ பண்ணிக்கணும்னா லோ பண்ணிக்கலாம். ஸோ இது பெடல் எனக்கு ஆப்ரேட் பண்ண தெரியல, சில இடங்களில் எனக்கு பவர் சப்ளை இல்லைன்னா 4 பேட்டரிஸ் போட்டுக்கலாம். இதில் டிசி அண்ட் ஏசி யூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது. ப்ளஸ் கூட ஸ்டாண்டு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இங்கே வந்து நம்ம மேலே நூல் போடுவோம், கீழே வந்து பாபின் இங்கே போடுவோம். ஸோ இந்த ஸ்டாண்டை நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா இந்த பாபினை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே இருக்க பாருங்கள், இந்த பாபின் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது கூட வந்து 4 பாபின் கொடுத்துருக்காங்க. ஸோ டாப் பாபின் அண்ட் பாட்டம் பாபின். ஸோ இதோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1399 ருபீஸு. ஆன்லைனில் தான் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து நமக்கு காம்பேக்டாக இருக்குது. ஸோ மிஷின் ஹெவி மிஷின் எனக்கு யூஸ் பண்ண தெரியாதுன்றவங்க இந்த மிஷினை வாங்கி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ பேசிக் டெய்லரிங் பண்ணுறேன்றவங்க, துணி தைக்கணும், அந்த மாதிரி வீட்டில் வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணுறன்றவங்களுக்கு இது யூசேஜ் இருக்குது. பட் ஆனால் இது சர்வீஸ் பற்றி எனக்கு இன்னும் டீட்டெயில் தெரியல. ஸோ இட் இஸ் குட் ஃபார் ட்ராவலிங் பர்பஸ். கொண்டு போய் வெளியில் ட்ராவலிங்க்கு பண்ண முடியாத சுச்சுவேஷனில் சின்ன மிஷினில் பண்ணால் இதில் வந்து உண்மையிலே துணியெல்லாம் நல்லாவே தைக்குது. நான் ஒரு காட்டனை 2 துணி பை துணி தைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், உங்களுக்கு கூட வந்து லைட்ஸ் இருக்குது. எனக்கு இந்த ட்ரெஸ்ஸிங்கோடைய ப்ரைஸஸ் எனக்கு தெரியாதுன்னு தேங்க்யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.